மதுரையோட ஒரு ஃபேமஸான இந்த ஃபுட் ஐட்டம் தான் இந்த ஜிகர்தண்டா. நீங்கள் எந்த ஒரு இடத்துல சாப்பிட்ருந்தாலுமே மதுரையில் சாப்பிட்ற அளவுக்கான டேஸ்ட் வந்து வராது. ஒரு சில ஸ்பாட்ஸ் இருந்தாலுமே ஆல் ஓவர் மதுரை எல்லா இடங்கள்லையுமே இந்த ஜிகர்தண்டா உங்களுக்கு செம்ம டேஸ்ட்டாக நம்ம கண்ணு முன்னாடியே செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரிச் அண்ட் க்ரீமி. அவங்க ஐஸ்கிரீம் பாலாடெல்லாம் போட்டு கொடுக்குறப்ப செம்மையாக இருக்கும். இது போத்தீஸ்க்கு எத்தாப்பில் உள்ள ஒரு கடை தான். அங்கேயுமே ஜிகர்தண்டா செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் மதுரையில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஊரில் இருந்து மதுரைக்கு வந்தீங்க அப்படின்னாலுமே நீங்கள் மிஸ் கூடாத ஒரு ஃபுட் ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மதுரை ஸ்பெஷல் ஜிகர்தண்டா தான். எங்கேனாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே உங்களுக்கு பெஸ்ட்டு ஸ்பாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கிற கீழவாசலில் இருக்கக்கூடிய ஜிகர்தண்டா தான். அதுக்கு ஈக்குவலண்ட்டாக தான் இங்கேயுமே இருந்தது. நல்லா ஷாப்பிங் பண்ணிட்டு டயர்டாக வரப்போ இந்த ஜிகர்தண்டா சாப்பிட்டா அந்த டேஸ்ட்டே செம்ம தான். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.